இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டல்கோனா காஃபி. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர் ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். இப்போது அதுக்கடுத்தது 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஹாட் வாட்ரு 2 டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி ஆட் பண்ணுறோம். ரொம்ப கொதிக்கலைனாலும் ஓரளவு கொஞ்சம் ஹாட் வாட்டராக எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இந்த பிளெண்டர் வச்சு அதை பிளெண்ட் பண்ண போகிறோம். ஒரு 5 to 7 மினிட்ஸில் இது நல்ல க்ரீமியான டெக்ஸ்சராக நமக்கு இப்போ கிடச்சிரும். இது இப்போ பிளெண்ட் பண்ணுறோம். 5 மினிட்ஸில் நல்லா க்ரீமியாக பிளெண்ட் ஆகி வந்துடும். இப்போ ஒரு 3 மினிட்ஸ்லேயே நல்லா க்ரீமியாக நமக்கு பிளெண்ட் ஆகி கிடச்சிருச்சு. இப்போது நம்ம இந்த கிளாஸில் 2 ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது சாக்லேட் சிரப், இதை சைடில் சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக அப்படி சும்மா ஆட் பண்ணிக்கிறோம். சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பால், ஒரு கிளாஸ் ஆஃப் மில்க் ஊற்றுறோம். ஊற்றி இப்போ நம்ம மில்க் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம க்ரீமியாக செஞ்சு வச்சுருக்கிற இந்த மிக்சரை இது மேலே அழகாக நம்ம ப்ளேஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம அந்த காஃபி மிக்சர் எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிட்டோம். மேலே கொஞ்சமாக காஃபி சிரப் மட்டும் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான், சுவையான டல்கோனா காஃபி ரெடி. தமிழச்சி சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.